ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போற ரெசிபி நாட்டுக்கோழி சூப். நாட்டுக்கோழி சூப்பு ரொம்ப கோல்டு காஃப் இருக்கிறவங்களுக்கு நார்மலாவே நீங்க சாப்பிடலாம், ரொம்ப ஹெல்த்தியா இருக்கும். இது எப்படி ஈஸியா வீட்டில் செய்யறது பார்ப்போம் வாங்க. நாட்டுக்கோழி சூப் செய்ய தேவையான பொருட்கள்: குக்கர்ல 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கங்க. மிளகு 1/4 ஸ்பூனு, சீரகம் 1/4 ஸ்பூனு. எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வரட்டும். சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் 2ஆ கட் பண்ணி அதையும் சேர்த்திக்கங்க. பூண்டு 5 பல்லு தட்டி அதையும் சேர்த்திக்கங்க. நல்லா பச்சை வாசம் போற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி 1 அதையும் சேர்த்திக்கங்க. இதெல்லாம் கொஞ்சம் நல்லா பச்சை வாசம் போற வரைக்கும் வதக்கியாச்சு. நாட்டுக்கோழி 3/4 கிலோ கிளீன் பண்ணி வச்சிருக்கோம், அதை சேர்த்திக்கலாம். நம்ம இப்ப இந்த கறியில இருந்து கொஞ்சம் தண்ணி வர வரைக்கும் நல்லா வதக்குங்க. ஒரு மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா கிளறி விடுங்க, எல்லா பக்கமும் அடி பிடிக்காத அளவுக்கு. இப்போ சிக்கன் வந்து லைட்டா கொஞ்சம் தண்ணி வந்துருச்சு. ரொம்ப நம்ம தண்ணியில ஊற வச்சிருந்தீங்கன்னா அதிகமா வந்துருக்கும் உங்களுக்கு. வாஷ் பண்ணிட்டு நம்ம நல்லா வடிச்சு வச்சிருக்கனால தண்ணி கம்மியா வந்திருக்கு. இப்போ இந்த சிக்கன் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். கல்லுப்பு நான் ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்திருக்கேன். மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்குங்க. இப்போ இந்த கறி மூழ்கிற அளவுக்கு இன்னும் தண்ணி கொஞ்சம் சேர்த்தணும். இன்னும் கொஞ்சம் மூழ்கிற அளவுக்கு ஊற்றிடலாம். நம்ம இப்போ தண்ணி சேர்த்தியாச்சு. குக்கரை மூடி வச்சு ஒரு 5 விசில் விட்டு, விசில் ஆன பிறகு நம்ம எடுத்தோம்னா அருமையான நாட்டுக்கோழி சூப் ரெடி ஆயிடுச்சு. சிக்கன்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. ஃபைனலாக நம்ம உப்பு காரத்துக்கு மட்டும் நீங்க செக் பண்ணிக்கலாம். உப்பு பத்தலாம் நீங்க சேர்த்துக்கலாம். காரத்துக்கு நீங்க மிளகு சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி இலை தூவி இறக்கிடலாம். நம்ம இந்த சிக்கன் நீங்க பாத்தீங்கன்னா யார் வேணாலும், குழந்தைங்கள இருந்து பெரியவங்க இருக்கும், யார் வேணாலும் சாப்பிடலாம். நல்லா சாஃப்டா வெந்து வந்திருக்கு. சூப்போட சாப்பிடும்போது உங்களுக்கு இன்னும் டேஸ்டா இருக்கும். இந்த ரெசிபி நீங்களும் வீட்டுல செஞ்சு பாருங்க. அருமையான நாட்டுக்கோழி சூப்பு. Thanks for watching this video.